அன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரெண்டு டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்குக்கு கூட்டிகிட்டு போனான். டீ குடிக்க எதுக்கடா பெட்ரோல் பங்குக்குன்னு அங்கே போய் பார்த்தா ஒரு ஸ்நாக்ஸ் கடையிலே வச்சுருக்காங்க. ஆமாங்க, ஃபாத்திமா காலேஜில் இருந்து பறவை போகிற ரூட்டில் புதுசாக இந்த செல் பெட்ரோல் பங்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கடையோட ஆம்பியன்ஸ்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. இவங்ககிட்ட எல்லா கடையிலையும் ஈஸியாக கிடைக்காத மாதிரி நிறையா யூனிக்கான ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. அந்த அறையில் தான் அவன் முகத்தில் ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன். அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட இல்லாத ஜூஸ்னு ஒன்று சொல்லவே முடியாத அளவுக்கு எல்லா ஜூஸுமே வச்சுருந்தாங்க. அங்கே இருந்த ஃப்ரிட்ஜை பார்த்ததும் ஏதாவது ஒரு ஜூஸை குடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு பேப்பர் போட் ஜூஸில் ஒரு 3 ஃப்ளேவர் எடுத்தோம். சரி அவ்வளோதானா இல்லை வேறு எதுவும் வாங்கி சாப்பிட்லாமான்னு இவங்க கடையை அலசி பார்த்தா இவங்ககிட்ட வெரைட்டியாக காஃபி, அப்புறமா சாண்ட்விச்சில் ஒரு 10 வெரைட்டி, பொடி இட்லின்னு எக்கச்சக்க ஐட்டம் வச்சுருக்காங்க. சரி ஒரு காஃபியும் 2 ஜூஸ் மட்டும் வாங்கிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். காஃபி டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஆனால் அதோட ரேட் பார்த்தீங்கன்னா மட்டும் 40 ருபீஸ். பேப்பர் போட் ஜூஸில் மேங்கோ ஃப்ளேவர் அருமையாக இருந்துச்சு. அதோட ரேட் 20 ரூபா. ஆனால் ஜல்ஜீரான ஒரு ஜூஸ் வாங்கியிருந்தோம். அதோட ரேட் 35 ரூபா. அது ஜீரணத்துக்கு குடிக்கிறதா என்னன்னு தெரியல. அதை குடித்த உடனே சிவாஜி காப்பியில் கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா, என்ன கொல்ல பார்க்குறாங்கப்பா. இவங்க ஒரு ஆப் வச்சுருக்காங்க. அந்த ஆப் உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டிங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் சேரும். அதை வச்சு நீங்கள் இந்த ஸ்நாக்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.